இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன் கிளியரன்ஸ் சேல்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. கிளியரன்ஸ் சேல் பார்ட் 1 வீடியோ தான் இது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம்னா, இந்த லிபா டேக்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல சூப்பரான ப்ராடக்ட் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 450 அந்த ரேஞ்சில் வித்துட்டு இருந்த ப்ராடக்ட் ஜஸ்ட் 299க்கு நம்ம இப்போ கிளியரன்ஸ் சேலில் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 1-2 பீசஸ் தான் இருக்குது. என்கிட்ட இருக்கிற பீசஸ்லாம் என்ன சைஸஸ் இருக்குது, என்ன கலர்ஸ் இருக்குன்னு சொல்லி நான் இப்படி காட்டுறேன். உங்களுக்கு எந்த பீசஸ் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த சைஸஸ் வேணுமோ அதை நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கீழே நம்பர்ஸ் கொடுத்துட்றேன். ஸோ ஃபஸ்ட்டு பீஸ் என்னென்னா, அந்த க்ரீன் கலர் பேரட் க்ரீன் கலரில் ஒரு அழகான யோக் பாட் உள்ள ஒரு டிசைன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M38. அடுத்து இதே டிசைனில் சைஸ் பார்த்தீங்கன்னா S36.